Hey guys, welcome to Savi Vlogs. இன்னைக்கு வந்துட்டு நம்ம எங்க வந்திருக்கோம்னா சிங்குஸ்கி பார்க் வந்திருக்கோம் பிராம்ப்டன்ல இருக்க பிளேஸ்க்கு. இந்த வருஷம் வந்துட்டு பிராம்ப்டனோட 50th இயர் அண்ட் 2 டேஸ்ல கனடா டேயும் வரப்போகுது. ஸோ இந்த ரெண்டு பிக் செலிப்ரேஷனையும் ஒட்டுக்கா வச்சு இங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு டிஜே நைட், ஃபுட் ஸ்டால்ஸ், கேம்ஸ் இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க. இந்த சிங்குஸ்கி பார்க் இந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய டைம் நான் வந்து லைப்ரரிக்கு வரும்போதெல்லாம் செம்ம க்ரௌடடாக இருக்கும். எல்லாம் சூப்பராக வந்துட்டு அவங்களோட டீம்ஸோட ஒர்க் அவுட்ஸ்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. இங்கே செம்ம லொக்கேஷன் ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறதுக்கு. இது லைட்டாக நம்ம ஊர் ரேஸ் கோர்ஸ் மாதிரியே இருக்கும். இந்த பார்க் வந்து ஒரு 2 blocks ஃபுல்லாக கவர் ஆகும். ஒரு ட்ராக் இதை சுற்றி போயிட்டு இருக்கும். நீங்கள் ரன்னிங், ஜாகிங் எல்லாமே இதில் வாக்கிங் போகிற எல்லாமே பண்ணலாம். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு 100 மீட்டர்ஸ்க்கும் ஒரு ஃபிட்னஸ் எக்யூப்மெண்ட் வச்சுருப்பாங்க. நீங்கள் அதில் கூட பண்ணிட்டு போகலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு வெல் எக்யூப் தான் பண்ணுறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஈவெண்ட்டுக்கு வந்துட்டோம். நம்ம வந்து ஈவெண்ட் நடக்கிற பிளேஸ்க்கு உள்ளே வந்துட்டோம். நிறைய ஃபுட் ட்ரக்ஸ், ஐஸ்கிரீம் ட்ரக்ஸ் எல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. நம்ம உள்ளே போய் ஃபஸ்ட்டு கேம்ஸ் பார்த்துட்டு அப்புறம் ஃபுட் சாப்பிட்லான்னு முடிவு பண்ணியாச்சு. நம்ம உள்ளே போய் கேம்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ டிக்கெட்ஸ் எடுத்தாச்சு. ஒரு டிக்கெட் எடுத்தோன்னா $6. நம்ம வந்துட்டு 4 டிக்கெட்ஸ் வந்து காம்போவாக எடுத்திருக்கோம். இது $22. சம் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் வரும். உங்களுக்கு வேணும்னா வந்துட்டு 8 டிக்கெட்ஸ் எடுக்கலாம். அது வந்துட்டு $40 தான் வரும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த இது ட்ரை பண்ணுவோம். அங்கே போகலாம். இது நிறையா மூவிஸ் இதிலலாம் பார்த்துருக்கேன். இது ரொம்ப நாளாக ட்ரை பண்ணணும்னு ஆசை. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறோம். ஸோ செம்ம ஜாலியாக இருக்குது. ஜாலியாக இருக்குது. எனக்கு வந்துட்டு செம்ம ஜாலியாக இருந்தது. என்கிட்ட ஃபோன் இல்லாதனால எனக்கு வந்து தனியாக பேசினா லூஸுன்னு நினச்சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் பெருசாக பேசவே இல்லை. எனக்கு செம்ம ஹாப்பியாக இருந்தது. எனக்கு ரொம்ப நாளாக அதில் போகணுன்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்தது. ஃபைனலி எனக்கு செம்ம ஹாப்பியாக இருந்தது. லாஸ்ட்டில் பார்க்கலாம் வேறு எந்த கேம்ஸும் நல்லா இல்லைன்னா நான் திருப்பி அதை இன்னொரு ரைட் போகலான்ட்டு இருக்கேன்.
ஒரிஜினல் வாஃபிள் தான். இதில் எந்த டாப்பிங்கும் இல்லாமல் ப்ளெயினாக ஒரு வெறும் வாஃபிள் மட்டும் வரும். இது அதுக்கப்புறமா வந்து சிக்கன் மோமோஸ் வாங்க போகிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்துட்டு சிக்கன் மோமோஸ் ட்ரை பண்ண போகிறோம். நல்லாயிருக்கு. நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. காரம் எல்லாமே ரொம்ப சட்டிலாக இருக்குது. இந்த சாஸில் நம்ம டிப் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நைஸ். நம்ம இப்போ லாஸ்ட்டாக ட்ரை பண்ண ஷாப் வந்து கோம்ஷா. அங்கே தான் வந்துட்டு நம்ம அந்த வாஃபிள் அண்ட் மோமோஸ் ட்ரை பண்ணால் மோமோஸ் டீசெண்டாக இருந்தது. இவங்க ஷாப் வந்துட்டு மிசிசாகாவில் இருக்குது. நம்ம ஸ்கொயர் 1 மைல் கிட்டேயே வச்சுருக்காங்க. அந்த மோமோஸ் வந்துட்டு கேட்ரிங் மட்டும்தான் பண்ணுறாங்க. பபிள் டீ அதுக்கப்புறம் வாஃபிள்ஸ் எல்லாம் அவங்க ஸ்டோர்லேயே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குது. இதுக்கு எதுவுமே போடல, வெறும் பேஸே வந்துட்டு செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. Bubble waffle. ஸோ நம்ம இப்போ இந்த வேஃபிள்ஸ் வாங்கினோம். கிறிஸ்பியாக சாஃப்டாக ஆனால் யூனிக் டேஸ்ட்டாக தான் இருந்தது. லைட் ஸ்வீட்னஸாக ரொம்ப திகட்டாமல். மேபி சாக்லேட் சிரப் இருந்தால் நல்லா இருந்திருக்காங்க. சாக்லேட் சிரப் இல்லை, ஆனால் இது அவங்க சொன்ன மாதிரியே நல்லா இருக்கு. நார்மலாகவே சூப்பராக இருக்குது. ஆனால் இங்கே ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. என்னென்னா அந்த மேங்கோ ஸ்ட்ராபெரி இருந்தது. அது இல்லாமல் உங்களுக்கு இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாஞ்ச் மாதிரி பபுள்ஸாக இருக்குல்ல, இதுக்குள்ளே அவங்க வந்து டாப்பியோக்கா பால்ஸு இல்லைன்னா மற்ற பேர்ல்ஸு பபுள் டீயில் போடுறதெல்லாம் வச்சு தரேன்னாங்க. இல்லை வேணாம், நாங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால ஒரிஜினல் வாஃபிள்ஸ் நாங்கள் வாங்கிட்டோம். நாங்கள் டாப் கேட்டுருவோம். சைடு பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் இருக்கு. இது ஸ்விம்மிங் இல்ல, இது லைட்டா சின்ன நீங்க சும்மா என்ஜாய் பண்ணிக்கலாம். அதனால உட்கார்ந்துட்டே இருக்க முடியும். ஆனா இது வின்டர் டைம்ல சூப்பரா இருக்கும். வின்டர் டைம்ல இங்க ஐஸ் ஸ்கேட்டிங் பண்ணுவாங்க. You guys are great. I know this is brand new music to y'all, but I'm telling you, like, mainstream is different than just the regular pop that you always hear. We can blend genres. Ain't that right? I love it. And give it up one time for DJ Beanie, because he's been really holding it down. Play that track. Okay, I feel like, can I do a couple more? For sure. You're actually... என்னோட லாஸ்ட் டோக்கனை வந்துட்டு நான் ட்ரெயினில் போய் என்ஜாய் பண்ண போகிறேன். ரெட்டுக்கு ரெட்டா. ஹே காய்ஸ், ஃபைனலி நம்ம ட்ரெயின்குள்ளே வந்தாச்சு. ஸோ ஜாலியாக இருக்குது. நான் ஃபர்ஸ்ட் டைம் இதில் போக போகிறேன். குட்டியாக இருக்குது சீட்டு, இதெல்லாமே டோர் இதெல்லாமே ஜாலியாக இருக்குது. எனக்கு முன்னாடி ஒரு கியூட்டி இருக்கான் பாருங்க. Bye guys. இந்த ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருந்தது. க்ரௌட்மே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. பிகாஸ் இன்றைக்கி காலையிலேருந்தே தண்டர் ஸ்டோர்ம் காமிச்சிட்டே இருந்தது. அதனால வெதர் ஒரு விஷயம். அதே மாதிரி இவங்க பெருசாக வந்துட்டு ப்ரமோட்டும் பண்ண நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ இது லாங் வீக்கெண்ட், கனடா டே வரனால எல்லோரும்
எங்கேயாவது கேம்பிங் அப்படி எங்கேயாவது வெளில போயிருப்பாங்க. அதனால் பெருசாக இங்கே கூட்டம் இல்லை. அண்ட் ஸ்டால்ஸுமே ரொம்ப கம்மியாக இருந்தது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீக் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.